சவுண்ட் ஆஃப் ஜாய் ஊழியங்கள் வழங்கும் தேவ சத்தம் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு உண்டாயிருப்பதாக. இப்பொழுதும் கூட நம் செய்திக்கு போவதற்கு முன்பாக நம்முடைய தலைகளை தாழ்த்தி ஜெபிக்கலாமா? தகப்பனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா, பேசுகிறவர் நீங்கள் அல்ல, பிதாவின் ஆவியானவர் உங்களிலிருந்து பேசுவார் என்ற வார்த்தையின்படியே கர்த்தாவே, ஜனங்களுடைய இருதயத்தின் ஆழங்களை அறிந்திருக்கிற கர்த்தர், அவர்களுடைய வேதனைகளை கண்ணீரை அறிந்திருக்கிற கர்த்தர், நீர்தாமே பேச வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். அப்பா, கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், அவருடைய வசனம் என் நாவில் இருக்கிறது என்று தாவீது சொன்னதை போல தகப்பனே, எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, ஏற்ற வார்த்தையை தாங்கப்பா, விடுவிக்கிற வார்த்தையை தாங்க ஆண்டவரே, ஆசீர்வதிக்கிற வார்த்தைகளை தாங்க ஆண்டவரே, ஜனங்களை கிறிஸ்துவுக்குள்ளாய் ஊன்ற கட்டி எழுப்புகிற வார்த்தைகளை கர்த்தர் நீர் தர வேண்டுமாய் உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். ஒவ்வொருவருக்கும் பிரயோஜனம் உண்டாகும்படியாய் கர்த்தர் அவரவர்களுக்கு ஏற்ற விதத்திலே என் தேவன் நீர் பேச வேண்டுமாய் உம்முடைய திருக்கரங்களிலே அர்ப்பணிக்கிறோம். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். கடந்த வாரத்திலே நாம் கர்த்தருக்குள் சந்தோஷமாய் இருங்கள் என்றதான ஒரு தலைப்பிலே நாம் தேவ செய்தியை நாம் கேட்டோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்தார். கர்த்தருக்குள் சந்தோஷமாய் இருங்கள். இந்த மறுபடியும் அதனுடைய செய்தியின் தொடர்ச்சியை இந்த நாளிலும் கூட நாம் பார்க்க போகிறோம். பிலிப்பியர் 4வது அதிகாரம் 4வது வசனம், கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாய் இருங்கள், சந்தோஷமாய் இருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொன்ன பவுலுடைய வார்த்தைகளை நாம் போன வாரம் சிந்தித்தோம். எப்படி நாம் கர்த்தருக்குள் எப்படி நாம் சந்தோஷமாய் இருப்பது என்று சொல்லி சிந்தித்தோம். உலக பிரகாரமான சந்தோஷங்கள், பல சந்தோஷங்கள் இருக்கிறது. அவை எல்லாம் நித்தியமான பாவ சந்தோஷங்கள், அது நிலையற்றது, அது மாயையானது என்று சொல்லி நாம் பார்த்தோம். அது ஒன்றுக்கும் உதவாதது, அற்ப சந்தோஷமானது. ஆனால் கர்த்தருக்குள் இருக்கிற சந்தோஷம் அது நிலைவரமானது, அது நிலையாய் இருக்கக்கூடியது. அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷத்தினாலே தேவன் நம்மை நிரப்ப வேண்டும் என்று சொல்லி பவுல் அந்த இடத்திலே நமக்கு ஒரு ஆலோசனை கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்குள் எப்படி நாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி போன வாரத்திலும் கூட நாம் பார்த்தோம். நாம் பிறருக்கு நன்மை செய்வதனால் நாம் கர்த்தருக்குள் சந்தோஷமாக இருக்க முடியும். நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது, அந்த நம்பிக்கையிலே நாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் உலகத்தில் இருப்பவர்களைப் போல அல்ல, நமக்கு ஒரு ஜீவனுள்ள தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நம்முடைய ஜபங்களுக்கு பதில் கொடுக்கிறவர் நம்மோடு கூட இருக்கிறார். தேவனை தேடுகிறவர்கள் இருக்கிறார் என்றும் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறார் என்றும் சொல்லி விசுவாசிக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. அப்படியே நாம் ஆண்டவரை விசுவாசிக்கிறதிலே நாம் நம்பிக்கை உள்ளவர்களாக, தேவன் மேல் நம்பிக்கை உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி பார்த்தோம். தீமை செய்பவர்களுக்கு நன்மை செய்து தீமை அனுபவிப்பதே நமக்கு கர்த்தருக்குள் இருக்கிற ஒரு சந்தோஷம் என்று சொல்லி கூட பார்த்தோம். இந்த நாளிலும் கூட நாம் தொடர்ந்து அதை குறித்து தான் நாம் பார்க்க போகிறோம். இன்றைக்கும் உலக ஜனங்கள் எதிலோ சந்தோஷமாய் இருக்கிறார்கள். நமக்கு தெரியும் எதிலெல்லாம் இப்பொழுது சந்தோஷம் என்று சொல்லி. இன்றைக்கு உலகத்திலே ஒரு காரியம் இருக்கிறது. எதிலே தெரியுமா? உலகம் இப்பொழுது போய்கொண்டிருக்கிற மிகப்பெரிய சந்தோஷம் உலகம் உங்கள் கையில் என்று சொன்னதை போல ஒரு செல்போன் ஒன்று வந்துவிட்டது. அது கையில் இருந்தால் போதும், உலகமே மறந்துவிடும், காலங்கள் மறந்துவிடும், நேரங்கள் மறந்துவிடும், எல்லாவற்றையும் மறந்துவிடும். இன்றைக்கு தேவ ஜனங்கள் கூட வேதத்தை மறந்து விடுகிறார்கள், ஆண்டுடைய சமூகத்தில் இருப்பதை மறந்து விடுகிறார்கள். கையில் அந்த செல்போனை எடுத்தால் போதும், அதிலே மிகப்பெரிய சந்தோஷத்தை காண்கிறார்கள். அவை எல்லாம் நிலையற்ற சந்தோஷம். இவையெல்லாம் சாத்தான் நமக்கு வைத்திருக்கிறதான வலை என்றதான ஜனங்களுக்கு அறிவில்லாமையினாலே சங்காரமாகிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறதை போலவே அப்படிப்பட்ட நாட்கள் தான் இன்றைக்கு போய்கொண்டிருக்கிறது. தேவ ஜனங்களும் கூட அந்த வலைதளத்திற்குள்ளே தங்களை அப்படியே ஒப்பு கொடுத்ததை போல போய் கொண்டிருக்கிறது. அதற்கு பேரே பாருங்க, இணைய வலைத்தளம். எவ்வளவு தந்திரமாக பேரை பாருங்கள். அந்த பேரை பார்த்தாவது நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நெட்வொர்க் என்று சொல்லுகிறார்கள், அது வலைத்தளம், இணைய வலைத்தளம். அது வலை, சாத்தான் வரித்திருக்கிற மிகப்பெரிய வஞ்சனையான ஒரு வலை. இன்றைக்கு அந்த செல்போன் உலகத்திலே போய்கொண்டே இருக்கிறது. நெட்வொர்க் என்று சொல்லி போய்கொண்டே இருக்கிறது. ஆன்லைன், எப்போ பாரு ஆன்லைனில் தான் இருக்கிறாங்க. வேதத்திலே இருக்க வேண்டியவர்கள், வேதம் சொல்லுகிறது, இரவும் பகலும் அவர் மேல் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொன்னால், இன்றைக்கு எங்கே இரவும் பகலும் எதிலே இருக்கிறார்கள் என்று சொன்னால் செல்போனிலே இருக்கிறார்கள்.
மிகவும் பயங்கரமான காரியம். இதில் தேவ ஜனங்களே அப்படி இருக்கிறார்கள். அதில் மிகப்பெரிய காரியம் என்னன்னு கேட்டால், அவங்களுடைய அந்த வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் சீன் என்று சொல்லி காட்டும். அதையெல்லாம் இப்போ மறைச்சி வச்சிடுறாங்க. அதெல்லாம் இப்போ யாரும் பார்க்கக்கூடாது. தேவ ஜனங்கள் இந்த காரியம் செய்கிறாங்க. அப்படி இருக்குமானால் இன்றைக்கு நீங்கள் மனம் திரும்புங்கள். இது நிலையற்ற ஒரு சந்தோஷம். இது மாயையான சாத்தானுடைய வலை. தேவ பிள்ளைகள் கர்த்தருக்கு முன்பாக உண்மையாக கூட இருக்க வேண்டும். நீங்கள் உண்மையாக இருப்பீர்கள் என்று சொன்னால் உங்கள் செல்ஃபோனை யாரும் எடுத்து பார்க்கக்கூடிய வகையில் உங்கள் செல்ஃபோன் இருக்க வேண்டும். ஏன் லாஸ்ட் சீனை மறைக்கணும்? எதற்காக மறைத்து வைக்கணும்? எப்போ நீங்கள் பார்க்குறீங்க, எந்த நேரம் வரீங்க தெரியட்டும், போகட்டும். இரவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான் இன்னைக்கு போய்கொண்டு இருக்கிறது. தேவ ஜனங்கள் இப்படி செய்து கொண்டு இருக்கிறார்கள். இதிலே ஒரு சந்தோஷத்தை காண்கிறார்களாம். இது மிகப்பெரிய சந்தோஷம். இது சாத்தான் விரித்து வைத்திருக்கிறதான வலை. தேவ ஜனங்களே, நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். தந்திரமாக சத்துரு உங்களை வஞ்சித்து கொண்டு இருக்கிறான். அநேக குடும்பங்கள் இதனால் பிரிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. அநேக கணவன் மனைவிகள் பிரிக்கப்படுகிறார்கள். அநேக கள்ள தொடர்புகள் இதில் வந்து கொண்டு இருக்கிறது. இன்றைக்கு சாத்தான் கிறிஸ்தவ குடும்பங்களை சீரழித்து கொண்டு இருக்கிறான். நிறைய காரியங்கள் இன்றைக்கு நடந்து கொண்டு இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் காரணம் இந்த இணைய வலைத்தளம். இதிலே மாட்டிக்கொள்ளுகிறார்கள். தேவ ஜனங்கள் மாட்டிக்கொள்ளுகிறார்கள். குடும்பங்கள் இன்றைக்கு சீரழிந்து கொண்டிருக்கிறது. பிள்ளைகள் சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள். வாலிப பிள்ளைகள் சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் நிலையான சந்தோஷம் என்று சொல்லி சாத்தானுடைய அந்த மாயையான வலைக்குள்ளே விழுந்து தங்களை தாங்களே அழித்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சந்தோஷம் அல்ல கர்த்தர் சொல்லுகிற சந்தோஷம். கர்த்தர் சொல்லுகிற சந்தோஷம் அது வேறு விதமானது. இப்படிப்பட்ட உலக சந்தோஷத்தை கண்ட 3 மனிதர்களை குறித்து நாம் பார்க்க போகிறோம். அவர்களுடைய நிலைமை என்ன ஆனது என்று சொல்லி பார்க்க போகிறோம். நன்றாய் தெரிந்து கொள்ளுங்கள். இன்றைக்கு உங்களுக்கு அந்த பாவ சந்தோஷங்கள் சந்தோஷமாக தெரியலாம். நான் போன வாரமே சொன்னேன், அந்த பாவ சந்தோஷம் சந்தோஷமாக தெரியலாம். இப்பொழுது வேணால் அது உங்களுக்கு சந்தோஷமாக தெரியலாம். அதற்கு பின்பதாக ஒரு பெரிய வழி உங்களுக்கு கொடுக்க காத்திருக்கிறது என்பதை நீங்கள் மறந்து விட வேண்டாம். அதற்கு பின்பாக சாத்தான் இருக்கிறான். மிக பெரிய வழியை உங்களுக்கு நிச்சயமாகவே அவன் கொடுப்பான். அதில் மாற்று கருத்தே கிடையாது. வேதத்திலே கூட பாருங்கள், 3 பேர் அற்ப சந்தோஷத்திற்காக தேவனுடைய ஆசீர்வாதங்களை இழந்து போனார்கள். தேவ ஜனங்களே, இன்றைக்கு ஒரு எச்சரிப்பின் சத்தம் உங்களுக்கு வருகிறது. நீங்கள் கர்த்தருக்குள் சந்தோஷமா இருக்கதான் தேவன் உங்களை அழைத்திருக்கிறாரே தவிர இந்த உலக பிரகாரமான சந்தோஷத்திற்குள் போய் உங்களை நீங்களே கெடுத்துக் கொள்வதற்காக அல்ல தேவன் உங்களை அழைத்து இருக்கிறது. இன்றைக்கு அப்படித்தான் நடந்து கொண்டு இருக்கிறது. அப்படி நடக்கும் போது என்ன ஆகும்? நீங்கள் மாத்திரம் பாதிக்கப்பட போவது இல்லை, உங்கள் குடும்பம் அதனாலே பாதிக்கப்படும். உங்கள் பிள்ளைகள் பாதிக்கப்படுவார்கள். உங்கள் சபை பாதிக்கப்படும். உங்கள் சமுதாயம் பாதிக்கப்படும். உங்கள் தேசம் பாதிக்கப்படும். அதை குறித்து தான் நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். ஒரு மனிதனுடைய அற்ப ஆசை, அற்ப சந்தோஷம் எந்த அளவிற்கு அவருடைய வாழ்க்கையை கெடுத்து போடுகிறது என்று சொல்லி நாம் பார்க்க போகிறோம். தேவ பிள்ளைகளே, என்னோடு கூட வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். ஆதியாகமம் 25வது அதிகாரம் 29வது வசனத்திலிருந்து 34வது வசனம் வரைக்கும் நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், ஏசா யாக்கோபு 2 சகோதரர்களை குறித்து பார்க்க முடியும். ஈசாக்குக்கு பிறந்த 2 பிள்ளைகள். ஏசா இளைத்து போய் வருகிறான். அந்த வசனத்தை வாசிச்சு பாருங்க. ஆதியாகமம் 25:29 ஏசா இளைத்து வந்தபொழுது யாக்கோபு கூழ் காய்ச்சி கொண்டு இருக்கிறான். அவன் இளைத்து வருகிறான். அவன் எங்க போய்விட்டு இளைத்து போய் வருகிறான், களைத்து போய் வருகிறான். 25-30 வாசிக்கிறோம். அந்த சிவப்பான கூழின் மேல் ஆசை வைத்து, அடுத்து பார்த்தீங்கன்னா 34வது வசனத்தை, சேஷ்ட புத்திர பாக அசட்டை பண்ணினான். சிவப்பான கூழ் மேல் ஆசை. அவன் அங்கிருந்து வர்றான், சோர்ந்து போய் வருகிறான், பசியோடு வருகிறான், இளைத்து போய் வருகிறான். இங்க வந்தா தம்பி கூழ் காய்ச்சி கொண்டிருக்கிறார், சிவப்பான கூழ். அதை பார்த்தவனே ஒரு ஆசை, அந்த சிவப்பான கூழை குடிக்க வேண்டும் என்ற ஆசை. இன்றைக்கு இருக்கு பாருங்க, அப்படிதான் அவனுக்கு ஒரு ஆசை வந்து விட்டது. செல்போன் மேல ஆசை, ஆன்லைன்ல இருக்க ஆசை, அநேக தவறான தொடர்புகளோடு இருக்க ஆசை. இப்படிப்பட்ட ஆசை, தேவையில்லாத விளையாட்டுகளில் போய் சிக்கிக் கொள்வது வாலிபர்கள் ஆசை. இப்படிப்பட்ட ஆசை தான் அன்றைக்கு ஏசாவுக்கும் இருந்தது. அந்த சிவப்பான கூளை பார்த்து ஒரு ஆசை அவனுக்குள்ளே வந்தது. அப்பொழுது தம்பி கேட்கிறான், இந்த சேஷ்டபுத்திர பாகத்தை எனக்கு விற்று போடு, அப்பொழுது நான் உனக்கு கூழ் கொடுக்கிறேன். நானே சாக போகிறேன், எனக்கு எதுக்கு அந்த சேஷ்டபுத்திர பாகம் என்று சொல்லி அந்த சேஷ்டபுத்திர பாகத்தை அசட்டை செய்து அந்த சேஷ்டபுத்திர பாகத்தை தம்பிக்கு விற்று போட்டு அந்த கூளை குடித்து இளைப்பாறினான் என்று வேதத்திலே பார்க்கிறோம். நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள் தேவ பிள்ளை,
பிள்ளைகளே, இந்த ஏசாவின் மூலமாகத்தான் சந்ததி வந்திருக்க வேண்டும், இஸ்ரவேல் உருவாகி இருக்க வேண்டும், 12 கோத்திரங்கள் உருவாக்கி இருக்க வேண்டும். ஏனென்றால் இவன் தான் தலைப்பிள்ளை. முறைப்படி பார்த்தால் தலைப்பிள்ளைக்கு தான் அந்த சேஷ்டபுத்திர பாகம் போக வேண்டும். இன்றைக்கு இஸ்ரவேல் தேசமே இந்த ஏசாவினால் தான் உருவாக்கப்பட வேண்டும். ஆனால் அந்த ஏசா சேஷ்டபுத்திர பாகத்தை அசட்டை பண்ணினானாம். தேவனுடைய ஆசீர்வாதத்தை அசட்டை பண்ணினானாம். தேவ பிள்ளைகளே, நீங்கள் பாவம் செய்யும் பொழுது ஒன்றை நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள், தேவனுடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் அசட்டை செய்கிறீர்கள். தேவன் உங்கள் மேல் வைத்திருக்க திட்டத்தை நீங்கள் அசட்டை செய்கிறீர்கள். தேவன் உங்கள் மேல் வைத்திருக்க தரிசனத்தை நீங்கள் அசட்டை செய்கிறீர்கள், அலட்சியம் பண்ணுகிறீர்கள். தேவனுடைய வார்த்தையை நீங்கள் அலட்சியம் பண்ணுகிறீர்கள். தேவன் உங்கள் இருதயங்களை ஆராய்ந்து அறிந்திருக்கிறார். அவருடைய கண்களுக்கு மறைவாய் ஒன்றுமில்லை. தேவ பிள்ளைகளே, எல்லாம் அவருக்கு முன்பாக வெட்ட வெளியாக இருக்கிறது. கர்த்தர் உங்கள் இருதயங்களை ஆராய்ந்து பார்க்கிறவராய் இருக்கிறார். இன்றைக்கு உலகம் போகிற போக்கிலே சபை போய்கொண்டிருக்கிறது. உலகம் போகிற போக்கிலே தேவ ஜனங்கள் போய்கொண்டிருக்கிறார்கள். உலகம் போகிற போக்கிலே இப்படி போய்கொண்டு இருந்தோமானால் அதனுடைய முடிவு என்ன? அழிவுதான் முடிவு. நீங்கள் உங்கள் பாக இழந்து விடுவீர்கள். தேவனுடைய ஆசீர்வாதத்தை இழந்து விடுவீர்கள். பரம கானானை நீங்கள் இழந்து விடுவீர்கள். நரகம் உங்களுக்கு நேராய் ஆயத்தமாய் இருக்கும். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் எச்சரிக்கையோடு கூட இருப்போம். தேவனுக்கு கீழ்ப்படியவில்லை ஏசா. சேஷ்டபுத்திர பாகத்தை அலட்சியம் பண்ணினான் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? அவன் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியவில்லை. அந்த சேஷ்டபுத்திர பாகத்தை அலட்சியம் பண்ணினான். அது மாத்திரமல்ல, தகப்பனுக்கு தாய்க்கு பிடிக்காதவாறு தேவனுக்கு விரோதமாக ஏத்தின் குமாரத்திகளை விவாகம் செய்தான் என்று சொல்லி நாம் வாசிக்க முடிகிறது. ஏசா தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்தான். எதையெல்லாம் செய்யக்கூடாதோ அதை மாத்திரமே அவன் செய்கிறவனாய் இருந்தான். இப்பொழுது ஈசாக்காகிய தகப்பன் அங்கு யாக்கோபுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்து விட்டான் என்று சொல்லி மிகவும் கோபம் அடைந்தவனாக, தகப்பன் மேலே வெறுப்பை காட்டுகிறவனாக அவன் என்ன செய்கிறான் பாருங்கள். ஆதியாகமம் 28வது அதிகாரம் 8வது வசனம், கானானியருடைய குமாரத்தில் தன் தகப்பனாகிய ஈசாக்கின் பார்வைக்கு ஆகாதவர்கள் என்பதை ஏசா அறிந்திருந்தான். 28:9, இஸ்மவேலின் குமாரத்தையும் நெபோயாத்தின் சகோதரி மகலாத்தையும் விவாகம் செய்தான். பாருங்க, கர்த்தருக்கு விரோதமாகவும் அங்கு செய்கிறான், தகப்பனுக்கு விரோதமாகவும் அங்கு செய்கிறான். வேதம் சொல்லுகிறதை உன் தாயும் தகப்பனையும் கனம் பண்ணு என்று சொல்லி. ஆனால் இவன் அங்கு கனம் பண்ணவில்லை, கனவீனம் பண்ணுகிறான். எது ஏசாக்கு பிடிக்காதோ, எது தகப்பனுக்கு பிடிக்காதோ அந்த காரியத்தை போய் இந்த மகன் செய்கிறான். பாருங்க, இன்றைக்கு நீங்களும் கூட அப்படித்தான் இருக்கிறீர்கள். கர்த்தராகிய தேவனுக்கு பிடிக்காத காரியத்தை, நம்முடைய பரம தகப்பனாகிய இயேசுவுக்கு பிடிக்காத காரியத்தை, நமக்காய் சிலுவையிலே சம்பாதித்து கொடுத்த அந்த சம்பத்தை, அந்த ஆசீர்வாதத்தை அலட்சியம் என்று எண்ணி காலால் போட்டு மிதித்து, வேதம் அப்படியே சொல்லுகிறது, நீங்கள் பாவம் செய்யும் போது ஒன்றை நினைத்துக் கொள்ளுங்கள், இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை நீங்கள் அசட்டை செய்கிறீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அசட்டை செய்து காலின் கீழ் போட்டு மிதிக்கிறீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. குமாரனை அசட்டை பண்ணுகிறீர்கள் என்று சொல்லுகிறது. அப்படிப்பட்டவர்களுக்கு ஆக்கினை பயங்கரமாய் இருக்கும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு விரோதமாய் சத்துரு விரித்திருக்கிற வலையை நீங்கள் கண்டுகொள்வீர்கள் என்று சொன்னால் உங்களை நீங்களே தப்பித்துக் கொள்ளுவீர்கள். ஆண்டவருக்குள்ளே நீங்கள் ஓடி வந்து விடுவீர்கள். கர்த்தருக்குள் இருக்கிற சந்தோஷத்துக்குள்ளே நீங்கள் ஓடி வந்து விடுவீர்கள். எது கர்த்தருக்குள் இருக்கிற சந்தோஷம், நாம் அதையும் பார்க்க போகிறோம். தேவ ஜனமே, இன்றைக்கு நீங்கள் மனம் திரும்பும்படியாய் ஆவியானவர் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். அற்ப சந்தோஷத்திற்காக கானானை இழந்து விடாதீர்கள். அற்ப சந்தோஷத்திற்காக சிலுவையிலே இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சம்பாதித்து வைத்த விலையேற பெற்ற ரட்சிப்பை நீங்கள் இழந்து விடாதீர்கள். இது சிலுவையிலே சம்பாதித்து வைத்த மிக பெரிய ஆசீர்வாதங்களை நீங்கள் இழந்து விடாதீர்கள். இந்த ஏசா இழந்ததை போல பாருங்கள், சேஷ்டபுத்திர பாகத்தை இழந்து போனான். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம்! இன்றைக்கு வரைக்கும் இஸ்ரவேல் ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை தலைமுறை தலைமுறைக்கும் பெற்றுக்கொள்ள வேண்டிய ஏசா பாருங்கள், தேவனுக்கு கீழ்ப்படியாமல், தாய் தகப்பனை கனம் பண்ணாமல் எல்லாவற்றையும் இழந்து போனான். யாக்கோபோ தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படிந்து வெறும் கோலும் தடியுமாக புறப்பட்டு போகிறான். அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறான். கர்த்தருக்கு பிரியமானதை மாத்திரம் அங்கு செய்கிறான். தேவனுக்கு பிடிக்காத காரியத்தை செய்யவில்லை. தன்னை விலக்கி கொண்டு போகிறான். வெறுங்கையாய் போகிறான். ஒரு தடியோடு கூட போகிறான். கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார். எதுங்க கர்த்தருக்குள்ள சந்தோஷம்? கர்த்தருக்காக எல்லாவற்றையும் இழந்தாலும், எதை இழந்தாலும், யாரை இழந்தாலும், தாய் தகப்பன்
கூட இல்லைன்னாலும், எல்லா சொத்து சுகம் எதுவும் இல்லைன்னாலும், கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வெறும் கோலும் தடியுமாய் கடந்து சென்ற அந்த யாக்கோபை கர்த்தர் இஸ்ரவேலாய் மாற்றி இன்றைக்கு வரைக்கும் அந்த இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் ஆசீர்வதித்து பல்கி பெருக வைத்து வருகிறார். பார்த்தீங்களா? அன்றைக்கு அவன் சந்தித்த அந்த உபத்திரவம், தனிமை, அனாதையாய் போன அந்த காரியம், அலைந்து திரிந்த காரியம், இதுதாங்க கர்த்தருக்குள்ளே சந்தோஷம். கர்த்தருக்குள் இருக்கிற சந்தோஷம், தேவனுக்காக எல்லாவற்றையும் சகிக்கக்கூடிய, அதுதான் கர்த்தருக்குள்ளே இருக்கிறதான ஒரு சந்தோஷம். கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறதான் கர்த்தருக்குள்ளே இருக்கிற ஒரு சந்தோஷம். அவருடைய வார்த்தைகளை கேட்டு கை கொள்ளுகிறது தான் கர்த்தருக்குள்ளே இருக்கிற ஒரு சந்தோஷம். இன்றைக்கு நீங்கள் காண்கிற இந்த சந்தோஷம் நிலையற்ற ஒரு சந்தோஷம். இன்றைக்கு நீங்கள் மனம் திரும்பும்படியாய் ஆவியானவர் உங்களுக்கு எச்சரிக்கிறார். ஹல்லேலூயா! நீங்கள் கண்டிப்பாக உங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும் தேவ பிள்ளைகளே. இன்றைக்கு சபைகள் உலகம் போகிற போக்கிலே போய்கொண்டே இருக்கிறது. சபைக்குள்ளே அனாவசியமான அந்நிய காரியங்கள் எல்லாம் உள்ளே நுழைந்து கொண்டே இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு சபையின் உபதேசங்களே மாறி போய்கொண்டே இருக்கிறது. சத்ருவானவன் தந்திரமாக தன்னுடைய வலையை விரித்து அதற்குள்ளே ஜனங்கள் விழுந்து போகும்படியாய் கிரியை செய்து கொண்டிருக்கிறான். ஆகவே ஜாக்கிரதையாக கூட இருப்போம். நாம் இந்த ஏசாவை போல அல்ல, யாக்கோபை போல நம்மை அழைத்த அந்த அழைப்பை, அந்த தரிசனத்தை, தேவனுடைய திட்டத்தை நாம் பெற்றுக் கொள்ளுகிறவர்களாக, கர்த்தருக்காக எல்லாவற்றையும் நஷ்டமும் குப்பையும் என்று தள்ளுகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். பவுல் சொல்லுகிறார், தேவனை அறிகிற இந்த அறிவுக்காக எல்லாவற்றையும் நஷ்டமும் குப்பையும் என்று விட்டேன் என்று பவுல் சொல்லுகிறார். அப்படி விடுவதுதான் கர்த்தருக்குள்ளே இருக்கிற சந்தோஷம். யோசேப்பு பாருங்க, மேல் வஸ்திரத்தை விட்டு விட்டு ஓடி வருகிறான். தன்னை பரிசுத்தத்திலே பாதுகாத்துக் கொள்கிறார். யாரும் பார்க்கல, ஆனால் கர்த்தர் பார்க்கிறார் என்ற அறிவு அவனுக்குள்ளே இருக்கிறது. நீங்க நினைச்சுக்கலாம், யாருமே பார்க்கல. பூனை கண்ணை முடிக்கிருச்சுன்னா பூலோகமே இருந்துருச்சுன்னு சொல்லுவாங்களாம். அது போல அந்த தீக்கோலை சொல்லுவாங்க, அந்த மண்ணுக்குள்ள போய் தலையை மூடிக்கிட்டு அவ்வளவுதான், நான் உள்ள போயிட்டேன், யாரும் என்னை பார்க்கல. அப்படி அல்ல தேவ பிள்ளைகளே. கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. உத்தமர் உண்டோ என்று சொல்லி பார்க்கும்படியாக கர்த்தருடைய கண்கள் உலாவிக் கொண்டிருக்கிறது. நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்று சொல்லி கர்த்தருக்கு தெரியும். மனுஷனை ஏமாற்றலாம், எல்லா விதமான தந்திரமான காரியங்களை செய்யலாம், ஆனால் கர்த்தருக்கு முன்பாக வெட்ட வெளிச்சமாக இருக்கிறது என்பதை மறந்து போகாதிருங்கள். இன்றைக்கு கிருபையின் நாட்கள் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. கிருபையாக இன்றைக்கு தேவன் உங்களை அழைக்கிறார். ஓடி வந்து விடுங்கள். ஏசாவை போல அந்த அருமையான ஆசீர்வாதங்களை நீங்கள் இழந்து விட வேண்டாம். யாக்கோபை போல கஷ்டப்பட்டாலும் பாடுபட்டாலும் உபத்திரவப்பட்டாலும் சொல்லுகிறான், எத்தனை ஆண்டுகள் மாமனிடத்திலே இருந்து அவன் கஷ்டப்படுகிறான். அப்படி கஷ்டப்பட்டாலும் அவன் வாக்குத்தத்தத்தை சுதந்தரித்துக் கொள்ளுகிறான். ஹல்லேலூயா! இரு பரிவாரங்களாக கர்த்தரோடு கூட வாக்குத்தத்தம் பண்ணி, கர்த்தரோடு கூட உடன்படிக்கை செய்து, அந்த உடன்படிக்கை நிறைவேற்றி திரும்ப ஏல்பெத்தேலுக்கு வந்து தேவனுக்கு பலி செலுத்துகிறான். பாருங்கள், ஹல்லேலூயா! எத்தனை பாதைகள் நமக்கு நடுவாக வந்து கடந்து வந்தாலும், கஷ்டங்கள் வந்தாலும், பாடுகள் வந்தாலும், உபத்திரவங்கள் வந்தாலும், கர்த்தருடைய வார்த்தையை பிடித்துக் கொண்டு, அவருடைய வாக்குத்தத்தத்தை பிடித்துக் கொண்டு, அவரோடு கூட இணைக்கப்பட்டவர்களாய், அவரோடு கூட உள்ள உறவிலே நிலை பெற்றவர்களாய், ஜெபத்திலும் வேத வாசிப்பிலும் நாம் தரித்திருந்து கர்த்தருக்குள்ளே நாம் போகிற அந்த வாழ்க்கை தான் கர்த்தருக்குள்ளே இருக்கிற ஒரு சந்தோஷம் தேவ பிள்ளைகளே. ஆகவே இழந்து போகாதிருங்கள். இன்னொருவரை பார்க்கலாம். இளைய குமாரனை நாம் பார்க்கிறோம். லூக்கா 15வது அதிகாரம் 12-17 வரைக்கும் பாருங்க. லூக்கா 15:16 சொல்லுகிறது, பன்றிகள் தின்னும் தவிட்டை தன் வயிற்றை நிரப்ப ஆசையா இருந்தானாம். இந்த இளைய குமாரனுடைய கதை எல்லாருக்கும் தெரியும். அங்கு தகப்பனிடத்தில் இருந்து இளைய குமாரன் தன்னுடைய சொத்தை பூரா பிரித்து வாங்கி கொண்டு தனியே போகிறான். இன்றைக்கு அப்படித்தான் நம்முடைய வாழ்க்கை இருக்கிறது. பரம தகப்பனிடம் இருந்து எல்லாவற்றையும் நான் அவரிடத்துல விட்டு இந்த உலக சந்தோஷத்திற்காக வேதம் அழகாய் சொல்லுகிறது, பன்றி தின்னும் தவிடு. இந்த உலக சந்தோஷம் எதை குறிக்கிறது தெரியுமா? எபிரேயர் 11:25 பார்க்கிறோம், அநித்தியமான பாவ சந்தோஷம். இங்கு பார்க்கிறோம் லூக்கா 15:16 பார்க்கிறோம், இந்த உலகம் கொடுக்கிற ஒரு சந்தோஷம் அது பன்றிகள் தின்னும் தவிடுக்கு ஒப்பாக இருக்கிறது. நீங்க இப்ப எந்த காரியம் செஞ்சுட்டு இருக்கீங்களோ பன்னி திங்கிற தவிடை தான் நீங்க தின்னுட்டு இருக்கீங்கன்றத மறந்துடாதீங்க. ஹல்லேலூயா!
ஆகவே மனம் திரும்புங்க. எதுக்கு பாருங்க, அந்த இளையகுமாரன் அந்த சொத்தை பூரா கொண்டு போய் மனம் போல இஷ்டம் போல கையிலே தேவன் உங்களை நம்பி ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்திருப்பார் என்று சொன்னால் அது உங்களுக்காக மாத்திரமல்ல, உங்களை கொண்டு அநேகரை ஆசீர்வதிக்கும்படி தேவன் உங்களுக்கு கரத்திலே ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். ஆனால் நீங்கள் அதை எப்படி பயன்படுத்துகிறீர்கள்? தேவனுக்கு பிரியமான வகையிலே பயன்படுத்துகிறீர்களா? இல்லை என்றால் உங்கள் மனம் போன போக்கிலே பணத்தை வைத்து எதை வேண்டுமானாலும் சாதிக்கலாம் என்று சொல்லி நீங்கள் கடந்து போவீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை மிகவும் பரிதாபத்துக்குரியதாய் போய்விடும். தேவ பிள்ளைகளே, இங்க நான் அப்படிதான் செய்கிறான். தகப்பனிடம் இருந்து எல்லாவற்றையும் பிரித்து கொண்டு போய் தன் மனம் போன போக்கிலே அவன் வாழ்கிறான். வாழ்ந்து என்ன ஆகிறது? எல்லாம் அழிந்து போகிறது. எல்லா சொத்தையும் அழித்து போட்டு விடுகிறான். வேதம் சொல்லுகிறது கொடிய பஞ்சம் வந்ததாம். பஞ்சம் வந்ததுனால இப்ப அவனுக்கு சாப்பிட்றதுக்கு ஆகாரம் கூட கிடைக்கல. தேவ பிள்ளைகளே, உங்கள் நிமித்தம் தான் தேசத்திலே பஞ்சம் வருகிறது என்பதை மறந்து போகாதீர்கள். நாம் சரியாக வாழவில்லை என்று சொன்னால், சரியாக கர்த்தருக்குள் நாம் இருக்கவில்லை என்று சொன்னால், சரியாக தேவனோடு கூட உறவிலே நாம் சரியா இல்லை என்று சொன்னால் உங்கள் வீட்டிலே பஞ்சம், உங்கள் குடும்பத்திலே பஞ்சம், உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையிலே பஞ்சம், உங்கள் தேசத்திலே பஞ்சம், உங்கள் சபையிலே பஞ்சம். ஏன் பஞ்சம் வந்தது? முழங்கால் படிட்டு ஆண்டவரை நோக்கி பாருங்கள். கர்த்தர் உங்களோடு கூட பேசுவார். எதற்காக இந்த பஞ்சம் வந்தது? எதற்காக தேசத்திலே இந்த அழிவு வந்தது? எதற்காக இப்படிப்பட்ட தேவ கோபம் ஏன் தேசத்திலே பற்றி எரிகிறது? கேட்கிற தேவ ஜனமே, நாம் மனம் திரும்புவோமா? இந்த உலகத்தின் காரியங்களை என்னுடைய வேதம் பன்றிகள் தின்னும் தவிடு என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே அதிலிருந்து நாம் மனம் திரும்புவோம். இந்த உலக மயக்கம், உலக ஐஸ்வர்யத்தின் மயக்கம், உலக மாம்ச இச்சையின் மயக்கம் நமக்கு வேண்டாம். தேவ பிள்ளைகளே, கலாத்தியர் 5வது அதிகாரம் 24வது வசனம் என்று நினைக்கிறேன். கிறிஸ்துவின் உடையவர்கள் தன்னுடைய ஆசை இச்சைகளை சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? உங்கள் ஆசையை, உங்கள் இச்சைகளை நீங்கள் சிலுவையில் அறைந்தவர்கள் தான் கிறிஸ்தவர்கள். தன்னுடைய இஷ்டப்படி வாழ்கிறவர்கள் கிறிஸ்தவர்கள் அல்ல. மனம் போன போக்கிலே வாழ்கிறவர்கள் கிறிஸ்தவர்கள் அல்ல. யாருக்கும் தெரியாது என்று நினைத்துக் கொண்டு நீங்கள் போகிற வழி கிறிஸ்துவினுடைய வழி அல்ல. தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு மனம் திரும்புவோம். கிறிஸ்துவின் உடையவர்கள் அதன் ஆசை இச்சைகளை சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள் என்று வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. கலாத்தியர் 6வது அதிகாரம் 14வது வசனத்திலே பவுல் சொல்லுகிறார், இந்த உலகம் எனக்கு சிலுவையில் அறையப்பட்டு இருக்கிறது, நானும் இந்த உலகத்திற்கு சிலுவையில் அறையப்பட்டு இருக்கிறேன். கலாத்தியர் 2:20 பவுல் சொல்லுகிறார், இனி நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் பிழைத்திருக்கிறார் என்று சொல்லுகிறார். இதுதாங்க நிலையான சந்தோஷம். இதுதான் நிலையான சந்தோஷம். நாம் சிலுவையில அறையப்பட நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். நம்முடைய ஆசை இச்சைகளை சிலுவையில அறைய வேண்டும். கர்த்தருக்காய் வாழும்படி ஒப்பு கொடுக்க வேண்டும். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் பிழைத்திருக்கிறார் என்று எவன் ஒருவன் சொல்லுகிறானோ அவனே உண்மையுள்ள கிறிஸ்தவன். அதன் ஆசை இச்சைகளை நான் சிலுவையில் அறைந்திருக்கிறேன் என்று யாரால் சொல்ல முடியுமோ அவர்கள் தான் கிறிஸ்தவர்கள். மனம் போன போக்கிலே வாழ்கிறவர்கள் கிறிஸ்தவர்கள் அல்ல. இதோ கிறிஸ்துமஸ் வரப்போகிறது. இயேசு பிறந்த நாளை கொண்டாட போகிறோம். எங்க பார்த்தாலும் வண்ண விளக்குகள், வண்ண ஜாலங்கள் எல்லாம் சரிதான். ஆனால் நம்முடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கிறது? நாம் எப்படி போய்கொண்டிருக்கிறோம்? இயேசு கிறிஸ்துவின் பிறந்த நாளை கொண்டாடுவதனாலே நாம் பரலோகம் போக முடியாது. கிறிஸ்தவர்கள் என்று நாம் சொல்லிக் கொள்வதனாலே நாம் பரலோகம் போக முடியாது. அருமையான தேவ ஜனமே, இன்றைக்கு நாம் மனம் திரும்புவோம். இந்த இளைய குமாரன் பாருங்க, எல்லாத்தையும் அழிச்சிட்டு போய் பன்றிகளுக்கு போய் வேலை செய்து கொண்டிருக்கிறான். எங்க போய் வேலை செய்யறான்? தேவ ராஜ்யத்தின் வேலையை செய்ய வேண்டியவன் சாத்தானுக்கு வேலை செய்து கொண்டிருக்கிறான். சாத்தானுக்கு அடிமையாக இருந்து கொண்டிருக்கிறான். அப்படிதான் சாத்தான் செய்வான். சாத்தான் கொடுக்கிறதான அற்ப சந்தோஷங்களை நீங்கள் அனுபவிப்பீர்கள் என்று சொன்னால், அந்த பாதையில உங்கள் கண்கள் போகுமானால், உங்கள் சரீரம் போகுமானால், உங்கள் கால்கள் போகுமானால், அவன் என்ன செய்வான்? கொண்டு போய் அடிமைப்படுத்தி வைத்துக் கொள்ளுவான். பன்றி திங்கிற தவிடு கூட உங்களுக்கு கிடைக்காது. அது கூட கிடைக்காது. இன்றைக்கு ஒரு எச்சரிப்பின் சத்தம் உங்களுக்கு வருகிறது. மனம் திரும்பிக் கொள்ளுவோம். மனம் திரும்புவோம். அது வேண்டாம், அது வேண்டாம். பரம ஆசீர்வாதங்கள் நமக்கு இருக்கிறது. எண்ணிலடங்கான ஆசீர்வாதங்கள் இருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, அவர் நமக்கு ஆயத்தம் செய்து வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை உங்கள் கண்கள் காணவும் இல்லை, உங்கள் காதுகள் கேட்கவும் இல்லை, உங்கள் இருதயங்களில் தோன்றவும் இல்லை. ஆவியானவர் அதை நமக்கு வெளிப்படுத்தி கொடுத்து இருக்கிறார். அவ்வளவு மகிமையான ஆசீர்வாதங்களை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த அற்ப சந்தோஷம் வேண்டாமே. இது சாத்தான் உங்களுக்காக விரித்த வலை என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டாமா? அப்படித்தான் வரும்.
எந்த ரூபத்தில் வேண்டுமானாலும் பிசாசு வரலாம். உங்களுடைய பலவீனம் என்ன என்று பிசாசுக்கு நன்றாக தெரியும். அந்த பலவீனத்தை எடுத்து அவன் பயன்படுத்த ஆரம்பிப்பான். அந்த பலவீனத்தில் நீங்கள் விழுந்து விடுவீர்கள் என்று சொன்னால் உங்கள் நிலைமை அந்த கேடுதான், அது பயங்கரமானதுதான். ஆனால் வேதம் பாருங்க, லூக்கா எழுதின சுவிசேஷம் 15வது அதிகாரம் 17வது வசனம் அழகாக சொல்லுகிறது, அவனுக்கு புத்தி தெளிந்த போது. புத்தி தெளியணும். புத்தி தெளிய விட மாட்டான். நம்முடைய கண்களை குருடாக்கி வச்சிருவான். இதுதான் கர்த்தருடைய தேசம் போல தெரியும். பாருங்க, லோத்துக்கு அப்படிதான் தெரிஞ்சது. சோதோம் கொமோராவை பார்க்கும்போது அது கர்த்தருடைய தேசம் போல தெரிஞ்சுதான் அவனுக்கு. உடனே ஆபிரகாம் கிட்ட சொல்றான், நான் அந்த தேசத்துக்கு போறேன். அது பார்த்தா சோதோம் கொமோரா தேவனுடைய கோபத்துக்கு ஆளா இருந்தது. நீங்க அப்படிதான் தெரியும், கர்த்தரின் தோட்டம் போல தெரியும். நீங்க நினைச்சுக்கலாம் கர்த்தருக்குள்ளதான் நான் இருக்கேன், ஆண்டவர் என்னை விட்டு விலகவே இல்லை, ஆண்டவர் என் கூட தான் இருக்கிறாரு தெரியலாம். இப்ப அப்படி தெரியலாம். அப்படி தெரிவதை போல மாய்மாலம் செய்து வைத்திருப்பான் சத்துரு. நீங்கள் அதை கண்டு கொள்ள முடியாதபடி தடுத்து வைத்திருப்பான். ஆனால் நாளொன்று வரும், அவன் அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறது அப்பொழுதுதான் தெரியும். பண்ணி திங்கிற தவிடு கூட கிடைக்காம போகுது பாருங்க, அப்பதான் தெரியும் நம்ம அடிமைப்பட்டு விட்டோம், சிக்கி கொண்டோம், நம்முடைய கால்கள் சிக்கி கொண்டது. அப்ப பாருங்க அவனுக்கு புத்தி தெளியுது. அப்பதான் புத்தி தெளியுது. அது கூட கிடைக்கல, அது கூட கிடைக்காதப்பதான் அவனுக்கு புத்தி தெளியுது. புத்தி தெளிந்த போது அப்பதான் சொல்றான் லூக்கா 15:17, புத்தி தெளிந்த போது என் தகப்பனுடைய கூலிக்காரர் எத்தனையோ பேருக்கு பூர்த்தியான சாப்பாடு இருக்கிறது, நானும் பசியினால் சாகிறேன். நான் எழுந்து, அடுத்த வசனம் வாசிச்சீங்கன்னா, நான் எழுந்து என் தகப்பனிடத்திற்கு போய் பரத்துக்கு விரோதமாகவும், என் தகப்பனே பரத்துக்கு விரோதமாகவும் உமக்கு விரோதமாகவும் பாவம் செய்தேன். பாருங்க சொல்றான், தெளிவா சொல்றான், தகப்பனாருக்கு விரோதமாக மட்டும் நான் பாவம் செய்யல, பரத்துக்கு விரோதமாகவும் பாவம் செய்தேன். ஏன்? என் தாயின் தகப்பனை கனம் பண்ணுன்ற வார்த்தைக்கு விரோதமாக அவன் பாவம் செய்தான். தகப்பனை தள்ளிவிட்டு போனான். தகப்பனிடத்திலிருந்து சொத்தை முரட்டாட்டம் செய்து பிரித்து கொண்டு போனான். ஏசாவும் அப்படித்தான் செய்தான். அந்த முரட்டாட்டம், அந்த கீழ்ப்படியாமை தேவனுக்கு விரோதமான பாவம். அதான் ஆண்டவர் சொல்றாரு, உங்க பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலே உத்தமம். முரட்டாட்டம் பில்லி சூனியத்துக்கு ஒப்பாக இருக்கிறது. அந்த பாவங்களை விட்டு மனம் திரும்ப வேண்டும். கண்டிப்பா மனம் திரும்பணும். நீங்க ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியல, உங்க மனம் போன போக்கில் நீங்க வாழ்றீங்கன்னா, உலகத்தில் இருக்கிற மனுஷனுக்கு மட்டும் விரோதமா நீங்க பாவம் செய்யல, தேவனுக்கு விரோதமாகவும் பாவம் செய்கிறீர்கள். அவன் சொல்றான் பாருங்க, புத்தி தெளிந்து என் தகப்பனிடத்துல கூலிக்காரர்களுக்கு வேணுங்கிற ஆகாரம் இருக்குது, ஆனா நானும் என்ன செய்யறேன், இங்க பசியினால சாகிறேன். அப்பதான் பாவத்தின் சம்பளம் மரணம். அப்பதான் தெரியுது நம்ம என்ன செய்ய போறோம், சாக போறோம். அப்பதான் புத்தி தெளியுங்க. அந்த நேரம் வரைக்கும் விட்டுறாதீங்க. தேவ பிள்ளைகளை இப்பொழுது மனம் திரும்புவோம். அந்த சாக போற நிலைமை வரும்பொழுதுதான் அவனுக்கு புத்தி தெளியுது. நல்ல வேளை, உடனே வேதம் சொல்லுகிறது, அவன் எழுந்து புறப்பட்டு தகப்பன்கிட்ட போய் பரத்துக்கு விரோதமாகவும் உமக்கு விரோதமாகவும் நான் பாவம் செய்தேன். நீங்கள் விரும்பும் இந்த அற்ப சந்தோஷம் பரத்துக்கு விரோதமான பாவம், தேவனுக்கு விரோதமான பாவம், உலக ஆசை, உலக இச்சை, உலகத்தில் உள்ளவைகளும் அன்பு கூறாதிருங்கள் என்று யோவான் சொல்லுகிறார். 1 யோவான்ல வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். அந்த அன்பு உங்களை பரத்துக்கு நேராக நடத்தாது. பண்ணி திங்கிற தவிடு கூட கிடைக்காத நிலவரத்துக்கு நேராக தான் நடத்தும். ஆகவே அப்படிப்பட்ட காரியங்கள் வேண்டாம். லூக்கா 15:17 சொல்லுகிறார் பாருங்க, நானும் பசியினால் சாகிறேன். உங்களுக்கு ஏன் பசி? உங்களுக்கு ஏன் கடன்? உங்களுக்கு ஏன் வியாதி? உங்களுக்கு ஏன் ஆசீர்வாதம் இல்லை? ஏன் உங்கள் வாழ்க்கையில் சமாதானம் இல்லை? ஏன் சந்தோஷம் இல்லை? குடும்பத்தில் நிம்மதி இல்லை, குடும்பத்தில் ஒரு ஐக்கியம் இல்லை, குடும்பத்தில் ஒரு சமாதானம் இல்லை, உங்கள் பிள்ளைகள் உங்களுக்கு கீழ்ப்படியவில்லை, உங்களுக்கு ஆசீர்வாதமாக இல்லை, எங்கே திரும்பினாலும் உங்களுக்கு அடி கிடைக்குது, எங்கே திரும்பினாலும் உங்கள் போகிற இடங்களெல்லாம் உங்களுக்கு காரியங்கள் வாய்க்கவில்லை, முழங்கால் படியிட்டு தேவனை நோக்கி பார்த்து ஆண்டவரிடத்திலே சொல்லுங்கள், ஆண்டவரே பரத்துக்கு விரோதமாக நான் பாவம் செய்தேன், உமக்கு விரோதமாக நான் பாவம் செய்தேன், ஆண்டவரே என்னை மன்னியும், எழுந்துருங்க, வேண்டாங்க அங்கே உட்கார்ந்திருக்க வேண்டாம்,
பன்றி தின்ற தவிடை நாம் பிடித்து கொண்டு இது எனக்கு வேண்டும் என்று சொல்லி நீங்கள் பிடித்து கொண்டு இருப்பீர்கள் என்றால் இன்றைக்கு நீங்கள் அதை விடும்படி ஆவியானவர் உங்களை அழைக்கிறார். ஹல்லேலூயா. ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாமா? தேங்க்யூ லார்ட். நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். நன்றி ராஜா. இந்த நாளிலும் ஆண்டவரே, இந்த ஆண்டின் கடைசி நாட்களிலே நாங்கள் வந்திருக்கிறோம். தெளிவாக பரிசுத்த ஆவியானவரே, உம்முடைய இருதயத்தை நீர் எங்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறீர். ஆண்டவருடைய ஏக்கத்தை எங்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறீர். எது கர்த்தருக்குள் இருக்கிற சந்தோஷம் என்பதை தெளிவாய் தேவனுடைய ஆவியானவர் எங்களோடு கூட பேசி இருக்கிறீர். ஆண்டவரே, இந்த பன்றி திங்கிற தவிடை போல இருக்கிற இந்த உலக ஆசை எங்களுக்கு வேண்டாம், உலக இச்சை எங்களுக்கு வேண்டாம். ஆண்டவரே அப்பா, சாபத்தீடானது ஒன்றும் எங்களுக்கு வேண்டாம். அது எதுவாக இருந்தாலும் எங்களுக்கு வேண்டாம் அப்பா. நீர் மாத்திரம் போதும். அவரை பார்த்து சொல்லுவோமா, இயேசுவே, எனக்காக சிலுவை சுமந்தவரே, எனக்காக ஜீவனை கொடுத்தவரே, அவமானத்தை எண்ணாமல் சிலுவை எனக்காய் சகித்தவரே, உமக்கு என்னுடைய ஜீவனை ஒப்புக் கொடுக்கிறேன், ஆவி ஆத்மா சரீரத்தை ஒப்புக் கொடுக்கிறேன். என்னுடைய வாழ்க்கை சந்தோஷமாய் மாறட்டும் ஆண்டவரே, கிறிஸ்துவுக்குள் சந்தோஷமாய் மாறட்டும் தகப்பனே. அந்த சந்தோஷமே சகல ஆசீர்வாதத்தையும் ஆண்டவரே இவர்களுக்கு கொடுப்பதாக என்று சொல்லுகிறேன். கிறிஸ்துவின் நன்மை உண்டாயிருக்கட்டும். கலாத்தியர் 3:14 படி கிறிஸ்துவுக்கு உள்ளான சகல ஆசீர்வாதங்களும் இவர்கள் மேல் வந்து தங்கி இருப்பதாக என்று நான் ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.